பத்திரிகை நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். ஒவ்வொரு மதத்தினருக்குமே ஒவ்வொரு மிகப்பெரிய புண்ணிய ஸ்தலங்கள் இருக்கும். இஸ்லாமியர்களுக்கு மெக்கா மெதினா, கிறிஸ்தவர்களுக்கு ஜெருசலேம். அது மாதிரி இந்துக்களுக்கு மிகப்பெரிய புனித ஸ்தலம்ங்கிறது ராமேஸ்வரம், காசி. ராமேஸ்வரம் நம்ம தமிழ்நாட்டில் இருக்கு. காசி உத்தரப்பிரதேச மாநிலம் வாரணாசியில் இருக்கு. அங்கே போகிறதுக்கான வாய்ப்புகள் இந்துக்களுக்கு ரொம்ப குறைவு. ஏன்னா அது ஓரளவுக்கு வசதி படைத்தவர்களால் தான் அவ்வளோ தூரம் வரைக்கும் போய் காசியில் போய் வழிபட்டுட்டு வர முடியும். இங்கு போயிட்டு வர முடியாது அப்படிங்கிறது தான் ஒரு கிழமை. நான் இப்போ சமீப காலமாக ஒரு வாரம் 2 வாரமாக ஒரு வடநாட்டு சுற்றுப்பயணம் போயிட்டு வந்தேன். போயிட்டு வரும்போது காசிக்கும் போனேன். போனதுக்கான காரணம் என்னன்னா, இவ்வளோ கோடி மக்கள், இவ்வளோ லட்சக்கணக்கான மக்கள் தினம்தோறும் அங்கே போகிறாங்களே, அங்கே அப்படிங்க என்னதான் இருக்கு அப்படின்னு என்னுடைய தனிப்பட்ட முறையில் பார்க்கறதுக்கான ஒரு விஷயம். இன்னொரு விஷயம், ஒரு பத்திரிகையாளனா அங்கே என்ன நடக்குது, எப்படி நடக்குது, எது நல்லா இருக்கு, எது நல்லா இல்லை, இப்படி தேடி தேடி அலைகிற ஒரு பத்திரிகையாளனாகவும் நான் காசிக்கு போனேன். காசிக்கு போய் நாங்கள் காலையிலே போயிட்டோம். காலேஜை சுற்றி முதல்ல பகல்லையே காலையில் சுற்றி பார்த்துட்டோம். லாஸ்ட்டாக மாலையில் கங்கா ஆரத்தி நடக்குது. அது ஒரு அரை மணி நேரம் தான் நடக்குது. கிட்டத்தட்ட 6 to 7 மணி உள்ள நடக்குது. அது ஒரு 6:15 ஆரம்பிச்சு 6:45 முடியும். ஆனால் அதோட டூரேஷன் பார்த்தீங்கன்னா ஒரு 30 நிமிடங்கள் தான் அந்த கங்கா ஆரத்தி நடக்குது. இதை பார்க்கறதுக்கு, பக்கத்திலிருந்து பார்க்கறதுக்கு ஒரு விதமான கட்டணம் இருக்கு. கொஞ்சம் நேரடியாக பார்க்கணும்னா அதுக்கு 200 ரூபா 250 ரூபா அப்படின்னு கட்டணம் இருக்கு. எப்படியோ அவ்வளோ தூரம் போயிட்டு கங்கா ஆரத்தியை பார்க்காம வர்றது எப்படி அப்படிங்கிறதுனால நானும் கங்கா ஆரத்திக்கு போனேன். ஆரம்பித்த உடனே ஒரு சங்கு சத்தங்களோட தான் முதல்ல அந்த ஆரத்தி ஆரம்பிக்கிறாங்க. அதுக்கப்புறம் ஊதுவத்தி ஆரத்தி, அதுக்கப்புறம் சாம்பிராணி ஆரத்தி, அதுக்கப்புறம் வண்ண மலர்களால் அப்படியே வண்ணம் தூவி போடுற ஆரத்தி, அப்புறம் மயில் இறகை வீசி ஆரத்தி, அப்புறம் தீப ஆரத்தி, அது கடைசியா மீண்டும் சங்கு ஆரத்தியோட இந்த கங்கா ஆரத்தி நிகழ்வு முடியுது. இது ஒரு சிறப்பா இதுல சொல்ல வேண்டிய சொன்னா, இதுல கடவுள் நம்பிக்கையோ அல்லது இந்து முஸ்லீம் அப்படிங்கிற விஷயமும் இல்லை. இது ஒரு இயற்கை வழிபடுகிற ஒரு நிகழ்வு. ஆறு என்பது இயற்கை, பல உயிர்களை காக்கிற ஒரு நதியை இறைவனாக பாவித்து கொண்டு வணங்குகிற ஒரு அற்புதமான நிகழ்ச்சி. இதை போய் சென்று பார்க்க முடியாதவர்களுக்காக நான் படம் காட்சிகளை உங்களுக்கு தருகிறேன். பார்த்து என்ஜாய் பண்ணுங்க. श्रीधरं माधवं गोपिका वल्लभं, श्रीधरं माधवं गोपिका वल्लभं। बोलो गोविंद बोलो हरि गोपाल बोलो, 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 राधा रमण हरि गोविंद बोलो, राधा रमण हरि गोविंद बोलो, कृष्ण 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 राधे राधे राधे
सरोजराशीष शीश पर विभाग विष्णु पद सरोजराशीष शीश पर विभाग त्रिपथगासी पुण्य राशि पाप छालिका त्रिपथगासी पुण्य राशि पाप छालिका जय जय भगीरथ नंदिनी जय चतुर्भुज हरनाम विभुज बंदिनी जय जगत कालिका कृपा दृष्टि तुम्हारी कृपा दृष्टि तुम्हारी त्रिभुवन सुखदाता जय गंगे माता एक ही बार जो तेरी शरणागति आता मैया शरणागति आता यम की त्रास मिटा कर यम की त्रास मिटा कर परम गति पाता जय गंगे माता आरती मात तुम्हारी जो जन नित गाता मैया जो जन नित गाता दास वही है सहज में भक्त वही है सहज में मुक्ति को पाता नंदिनी विलास सहस्रलोचन प्रदीप्त शेष लेख शेखर असून पूरी पूर्णी विदुसराधि गंधराजमालया विबद्ध जाता भूत ये चिराय जानि काम चतुर बंद शेखर चतुरज्जुलनन्दयस्तुलिङ्गवाणि कीर्तपञ्चसाय विक्रमर्वनायकं रामयुगलेखया विराजमान शेखरं नागपाल सम्पदे गिरोजटालमस्तु नः पट्टिका धगत धगत धगज्जुलनन्दयावती प्रचन्न पंचसाय विक्रमरङ्गनन्दिनी कुचाग्र चित्रपत्रकं देवी सुरेश्वरी
देवकी गंगे त्रिभुवन